சற்று முன் கிடைத்த தகவல் அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஒரு ஸ்பெஷலான குட் மார்னிங். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துருந்தீங்கன்னா மறக்காமல் லோகா மாஸ் மீடியா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னென்னு பார்த்தீங்கன்னா 10th 11th 12th ரிசல்ட் டேட் வந்து ஒரு சிறிய மாற்றம் உருவாகிருக்கு. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, அதை நான் ஃபுல் வீடியோவும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதை நான் நடுவில் சொல்கிறேன். அதை விட முக்கியமான அப்டேட்டு, வர 10th ஸ்டாண்டர்டுக்கு இன்னும் 3 நாளில் ரிசல்ட் டேட் இருக்குது. அவங்களுக்கான ரிசல்ட் டேட் எப்படி எப்படி ப்ராசஸ்லாம் பண்ணணும் அப்படின்னு நம்ம நெக்ஸ்ட் வீடியோவை சொல்லிடலாம். ஃபுல் அண்ட் ஃபுல் டீட்டெயிலாகவே 10th ஸ்டாண்டர்டுக்கு மட்டும், அதுமாரி 11th ஸ்டாண்டர்டுக்கும் 12th ஸ்டாண்டர்டுக்கும் எல்லாம் ஃபுல்லான எப்படி எப்படிலாம் ப்ராசஸிங் நீங்கள் பண்ணலாம். நீங்கள் நிறைய பேர் கமெண்ட்டில் கேட்குறீங்க, ப்ரோ இதுமாரி நான் ரிசல்ட்டு எங்களுக்கு கொண்டு பார்க்குற மாரி பண்ண முடியுமா ப்ரோ அதுக்கு வாய்ப்பே இல்லை, சான்ஸே இல்லை. நீங்கள் மட்டும் இல்லை, உங்களுடைய ரெஜிஸ்டர் நம்பரும் அது மட்டும் இல்லை உங்கள் டேட் ஆஃப் பர்த்தும் தெரிஞ்சால் போதும். உங்களுடைய நீங்கள் பாஸா இல்லையான்னு யார் வேணால் பார்க்கலாம். ஏன் நான் நினச்சாலும் பார்க்கலாம். அதனால தான் ஸ்டூடெண்ட்ஸ் வர 17ஆம் தேதி லோகா மாஸ் மீடியா சேனல்லேருந்து லைவ் டெலிகாஸ்ட் வந்து ஃபஸ்ட் டைம் வந்து போடலான்னு இருக்கேன். ஸ்டூடெண்ட்ஸ் அதை நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். யாருக்கெல்லாம் லைவ் போடலான்ற விருப்பம் இருக்கோ அவங்க கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா ஸ்டூடெண்ட்ஸ்? அதில் என்ன நான் அவங்ககிட்ட சொல்லியிருந்தேன் ஓப்பனிங்லேயே ரிசல்ட் டேட்டில் ஒரு சேஞ்ச் இருக்குன்னு. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா 12th ஸ்டாண்டர்டுக்கு தான் ரிசல்ட் டேட்டில் ஒரு சிறிய சேஞ்ச் இருக்குது. அது என்னென்னு ஃபுல் டீட்டெயிலாகவே பார்த்துடலாம். ஓகேவா ஸ்டூடெண்ட்ஸ்? நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். ஓகே பாய். இந்த வீடியோ பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வேறு வீடியோ தான் நீங்கள் கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் உடனே ரிப்ளை பண்ணுறேன். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், பாய்.